ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க வரோம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம லவ் பேர்ட்ஸ்லாம் வந்து இந்த டைம் வந்து கருசிராத முட்டை வந்து வச்சுருந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம லவ் பேர்ட்ஸ் வந்து எப்படி வந்து அந்த முட்டை வந்து நல்ல முட்டையா இல்லை கெட்ட முட்டையாக வந்து உங்களுக்கு வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் தண்ணியில் போட்டு பார்த்துருப்பேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம காலிங் செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து பேர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது நம்மக்கிட்ட இந்த பேர் தான் ரெஸ்ட்டு விட்டுறதுக்கோசம் நம்ம இதில் வந்து வச்சுருக்கிறேன். ஒரு 2 மந்த் வந்து அவங்களுக்கு ரெஸ்ட்டு உள்ளான்னு. ஏன்னா இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அது வச்ச எல்லாமே சரி கருசிராத முட்டை தான் வந்து வச்சுருந்தது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேர் வந்து நம்ம ரெஸ்ட்டு விட்டுருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மாதம் ரெஸ்ட் விட போகிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரீட் பண்ணி எனக்கு தெரிஞ்சு நல்லது. ஏன்னா நம்ம வந்து கண்டினியூவாக ப்ரீட் பண்ணனா திருப்பி நம்ம கிளச் எடுக்கணும்னு ஆசைப்பட்டோன்னா அதேமாரி தான் வந்து எக்கு வைக்கும். அதுவும் டைம் வேஸ்ட் ஆகும். பேட்ஸோட வீக் ஆகிடும் பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெஸ்ட்டு விட்டு ப்ரீட் பண்ணி தெரிஞ்சு. ஏன்னா பேட்ஸ் வந்து லைஃப் டைம் வந்து நம்மளுக்கு முக்கியம். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரை வந்து நம்ம ரெஸ்ட்டு விட்டு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுத்துட்டு நல்லா ஃப்ரீ ஃப்ளைலாம் பண்ணிவிட்டு ஒரு 2 மந்த்து ஆனதுக்கப்புறம் அவங்கள வந்து நம்ம தனியாகவே ப்ரீடிங்க்கு வந்து போட போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லோ ஃபிஷ் இப்போ பார்த்திங்கன்னா ஒய்லட் கலரு ரெயின்போ அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பர் கண்டிஷனில் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு அந்த பேட்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அந்த ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம எதனா ஒரு பேரை கூட போயிட்டு மேல் கூட பேர் பண்ணோன்னா குயிக்காக வந்து ப்ரீட் ஆகிடும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அந்த பேட்ஸ் வந்து ப்ரீடிங்க்கு வந்து ரெடியாக இருக்குது. நான் பார்த்து தான் இருக்கேன். நம்மளுக்கு வந்து எதிர்பார்க்குற ஃபீமேல் வந்து ரெயின்போ வந்து கிடைச்சதுக்கப்புறம் அவங்கள வந்து நம்ம ப்ரீடிங்க்கு வந்து நம்ம போட்டுவிடுவோம். ஸோ ஓகே, நம்ம இந்த பேர் பார்த்துலாம். சரி, இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 5 எக்கு வச்சுதுங்க. அந்த 5 எக்குலையுமே வந்து பார்த்திங்கன்னா 2 நல்ல முட்டை, மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா கருசிராத முட்டை தான் வந்து வச்சுது. நான் உங்களுக்கு வந்து இமேஜஸும் வந்து காட்டுறேன். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டார்ச் லைட்லேயும் எப்படி வந்து கண்டுபிடிது உங்களுக்கு வந்து இமேஜஸும் போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் தண்ணியிலே நம்ம வந்து போட்டும் கண்டுபிடிக்கலாம். அதுவும் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வந்து 2 முட்டை காட்டுறேன். இந்த 2 முட்டை வந்து பார்த்திங்கன்னா கருசிராத முட்டை தான். இப்போ காட்டின பார்த்திங்கன்னா அந்த பேரோட இது முட்டை தான். இது வந்து பார்த்திங்கன்னா சரி, நான் வந்து தண்ணியில் போடுறேன் பாருங்கள். ஒரு சில பேர் கேட்கலாம், தண்ணியில் போட்டு இது பண்ணால் கரு சேருமா சேராத கேட்டால் கண்டிப்பாக சேரும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் டக்குன்னு எடுத்துருங்க. அதாவது முட்டை வந்து உள்ளே போனாலே உங்களுக்கு தெரியும் அது வந்து நல்ல முட்டைன்னு. இதேமாரி மேலே வந்து மிதக்குச்சுன்னா அதை விட்டு தள்ளிடுங்க, தூக்கி போட்டுருங்க. அதேமாரி டக்குன்னு வந்து உள்ளே போச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்து நல்லா துவைச்சிட்டு திருப்பி பாட்லேயோ இல்லை ப்ரீடிங் பாக்ஸ்லேயோ வச்சுருங்க. அப்படி இல்லைனா டார்ச் லைட் உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை வந்து பண்ணி பாருங்கள். நான் வந்து இது 2மே பண்ணி பார்ப்பேன். உங்களுக்கு எது தோணுதோ அதை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் டார்ச்சில் வந்து இதுவே டெஸ்ட் பண்ணி பார்க்க மாட்டேன். தண்ணியில் போட்டு நம்ம வந்து செக் பண்ணுவோம். ஏன்னா அப்போலாம் எனக்கு வந்து ஃபோன் வந்து இல்லை. எனக்கு தெரியாது எப்படி தான் கண்டுபிடிக்கிறதுன்னு. நான் ஸ்கூல் படிக்க சொல்லவே சரி நம்ம கற்றுக்கின்னு இருப்போம். அதாவது நல்ல மூட்டையாக இருந்தால் உள்ளே போவோம், கெட்ட மூட்டையாக இருந்தால் மேலே வந்து மிதக்கும். அதேமாரி தான் என் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ஸ் தான் போட்டிருப்பேன். அந்த பேரோட எக்கு தான் வந்து நம்ம வந்து செக் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த நல்ல முட்டை எல்லாமே உள்ளே போச்சு. எல்லா முட்டையுமே உள்ளே போச்சு, எதுவுமே மிதக்கலை. அதுக்கப்புறம் நான் தொடச்சி திருப்பி எடுத்துமே வச்சதுக்கப்புறம் அந்த ஆச்சை வச்சு சிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அப்போ தான் கண்டுபிடிச்சேன். சரி, இதெல்லாம் நல்ல முட்டைன்னு. ஃபோன் டேச்சில் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி தான். அந்த தப்புக்குறி காடுத்து பார்த்திங்கன்னா அந்தமாரி இருந்தால் அது வேஸ்ட் எக்கு. நல்லா ரெட்டிஷாக இருந்தால் நல்ல எக்கு. இதை வந்து ஃபோன் டேச்சில் செக் பண்ணுறவங்க இந்தமாரி பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு மெடிஷன் வந்து ப்ரீட் பண்ண போகிறோம். அதாவது ஷோ கிராஸு நார்மல் பட்ஜெட்லேருந்து நம்ம ஷோ கிராஸை வந்து ப்ரீட் பண்ண போகிறோம். கொஞ்சம் எனக்கு ஆர்வமாக தான் இருக்குது. என்ன ஆர்வம் வந்து பார்த்திங்கன்னா இது முட்டை சைஸ் வந்து நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இதோட முட்டை வந்து எவ்வளோ பெருசாக விற்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து எப்படிலாம் வந்து சிக்ஸாக வந்து ஆட்ச் பண்ணோம் சொல்லிட்டு இதை வந்து எப்படிலாம் வந்து அது இதுவாக இருக்குது எனக்கு வந்து பார்க்கறதுக்கே சரி. ஏன்னா நம்ம நார்மல் பட்ஜெட்ஸ்லாம் வந்து பார்த்துருப்போம். அதாவது ரெயின்போலாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் தான். இந்த ஷோ கிராஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு அதாவது ஃபஸ்ட் டைம்லாம் ப்ரீட் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஆர்வமாக இருக்கும். இது வந்து எப்படா ப்ரீட் ஆகும், இதோட சிக்ஸ் வந்து எப்படா நம்ம பார்ப்போம் சொல்லிட்டு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து எனக்கு ஆர்வமாகுது ஃபஸ்ட் டைமால். இதே செகண்ட் டைமாக இருந்தால் நம்மளுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. ஃபஸ்ட் டைம்லாம் இருந்தால் ரொம்ப ஆர்வத்தோடு இருப்போம். ஏன்னா எனக்கும் சரி அந்தளவுக்கு ஆர்வமாக இருக்குது இந்த பேர் வந்து. அதுவும் பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச ஸ்பேங்கிளு மேலு, அதுக்கப்புறம் டபுள் ஃபேக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலு. 2மே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கை காட்டினாலே இப்போதான் வந்து இது பண்ணுற பேட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டம் பேட்ஸ் கூட சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு நம்மளை பார்த்து பயப்படாது இந்த 2 பேருமே பார்த்திங்கன்னா. சரி, இந்த பேர் வந்து எவ்வளோ குயிக்காக வந்து பேர் ஆகி ப்ரீட் ஆகுது சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துனே இருக்கேன். ஏன்னா எனக்கும் சரி அந்தளவுக்கு ஆர்வமாக தான் இருக்குது இந்த பேருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா. அதுவும் பார்த்தீங்கன்னா இதோட ஏஜ் வந்து எப்படின்னா ஒரு அடல்ட்டாக ஒரு கண்டிஷன்லாம் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். செமி ஸ்டேஜ்லாம் இல்லை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா
கரெக்டாக அடல்ட் ஆகிற கண்டிஷன்லாம் கிட்டத்தட்ட 1 வருஷம் ஆகப்போகுது. அந்தமாரி ஸ்டைல் தான் வந்து நம்ம வந்து பேர் வந்து பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் இது வந்து எப்படி வந்து ப்ரீட் ஆகுது, இதோட எக்லாம் வந்து நான் பார்க்கணும், ரொம்ப நாள் ஆசையாக இருக்குது. சரி பார்க்கலாம் எப்படின்னு. உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துனே இருக்கேன் இந்த பேரை பற்றி. சரி ஓகே. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து பேர்ட்ஸ் வந்து கருசாத முட்டை வந்து வைக்குது, எனக்கு தெரிஞ்ச ரீசன் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சால் நம்ம கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச ரீசன் மட்டும் இப்போ வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து சரியாக மேட் ஆகாமல் இருந்தால் கூட இந்தமாரி முட்டை வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா கருசேராத முட்டை வந்து பேர்ட்ஸ் வந்து உருவாக்கும். அந்த ஃபீமேல் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு சில ஃபீமேல் பேர்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தானாலே வந்து பொய் முட்டை வந்து வைக்கும். அதாவது சின்ன சின்ன முட்டையாக வைக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதேமாரி தான் சரியாக மேட் ஆகாமல் இருந்தால் கூட இந்தமாரி முட்டை வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் வந்து ரொம்ப வீக்காக இருந்தால், சத்து குறைபாடாக இருந்தால் கூட சரி இந்தமாரி முட்டை வைக்கிறதுக்கும் எனக்கு தெரிஞ்ச சான்ஸ் இருக்குது. அதனால கூட நம்ம சொல்லலாம் பேர்ட்ஸ் வந்து இந்தமாரி முட்டை வைக்குதுன்னு. அதுக்கப்புறம் வந்து ஏஜ் கூட சொல்லலாம். நம்ம கரெக்டான ஏஜில் வந்து பேர்ட்ஸ் வந்து ப்ரீட் பண்ணணும் சொல்லுவாங்க. அதேமாரி தான் நம்ம கரெக்டான ஏஜில் வந்து ப்ரீட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து சிக்ஸ் வந்து நல்லா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதேமாரி கூட நம்ம வந்து சொல்லலாம். வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து ப்ரீட் பண்ணதால் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்தமாரி முட்டை வந்து வைக்கும் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா. இந்தமாரி கூட நம்ம ரீசன் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ரீசன் இவ்வளோ தான். உங்களுக்கு தெரிஞ்ச ரீசனை நம்ம கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் வந்து பார்த்திங்கன்னா, அந்தமாரி வந்து முட்டை வச்சு வைக்குதுன்னா ஒரு கிளச்சில் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம பேர்ட்ஸ் வந்து ரெஸ்ட் விடுதுன்னு தெரிஞ்சு நல்லது. ஏன்னா அதே நம்ம ப்ரீட் பண்ணனா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்தமாரி முட்டை தான் வச்சுனே இருக்கும். பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் வந்து ரொம்ப வீக்காகினே போகும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அந்தமாரிலாம் முட்டை வச்சதுக்கப்புறம் பேர்ட்ஸ் வந்து தனியாக ரெஸ்ட் விட்டு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்துக்கு ரெஸ்ட் விட்டு பேர்ட்ஸ் வந்து ப்ரீட் பண்ண பாருங்கள். நம்ம அதேமாதிரி தான் 2 மந்த் வரைக்கும் ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்ட் விட்ட பேர் வந்து இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சுன்னா அது வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து கூட சொல்ல பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து ரொம்ப வந்து வீக்காக இருக்கும், அதாவது ரொம்ப ஒல்லியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த பேர்ட்ஸ் வந்து நம்ம ரெஸ்ட் விட அதாவது 2 மந்த் ஆகிடுச்சுன்னா, ஒரு 3 மந்த் கூட ஆகிடுச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர்ட்ஸ் வந்து எப்படி இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயலட் கலர் அந்த ரெயின்போ தான் அந்த எல்லோ ஃபேஸ் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயலட் கலர் நல்லா பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்தமாரி தான் இருக்கும். நம்ம ரெஸ்ட் விட்டதுக்கப்புறம் ஒரு 2 மந்த் 3 மந்த் ஆயிடுச்சுன்னா நம்ம எந்த அளவுக்கு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்குறோமோ பேர்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். வெயிட்டும் சரி நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கும் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா. அதாவது ஒரு மேலே பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடல்ட் மேலே பார்த்துச்சுன்னா அதுவே போய் வாண்டடாக போய் பேர் ஆகும். ஏன்னா இதுவும் சரி அந்தமாரி தான் வந்து வாண்டடாக போய் அந்த நம்ம ரெஸ்ட் விடுறதுக்கோசம் இந்த பேரோட சொல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த பேர் போயிட்டு இந்த ஃபீமேல் போய் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவாக வாண்டடாக போய் அந்த மேல் கூட போய் பேர் ஆகிறதுக்கு இது பண்ணியிருந்தது நான் வந்து பார்த்துருந்தேன். ஏன்னா இப்போதைக்கு அந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து ரெடியாக இருக்குது. சரி நம்மளுக்கு வந்து ரெயின்போ வந்து கிடைக்க மாட்டுது. கிடைச்சதுக்கப்புறம் எதிர்பார்க்குற கலர் கிடச்சிதுன்னா அது வந்து நம்ம பேர் பண்ணிவிடுவோம். அப்படிலாம் நம்ம வந்து என்ன பண்ணுறது தெரியல. சரி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட்டாக என்னென்ன தரலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முளைக்கண்ணை பச்சை பயிறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை நல்லா வைங்க பேர்ட்ஸ்க்கு வந்து. எனக்கு தெரிஞ்சு நாட்டுக்கோழி முட்டைலாம் பேர்ட்ஸ்க்கு வந்து வைங்க. அதுக்கப்புறம் காய்கறி ஐட்டத்தில் சரி எண்ணெய் பச்சை காய்கறியாக வைங்க, நல்லா ஹெல்த்தியான காய்கறி. அதுக்கப்புறம் கீரை அதெல்லாம் வைக்க பாருங்கள். பேர்ட்ஸ்க்கு ஹெல்த்துக்கு வந்து ஒரு இது தான். ஏன்னா பேர்ட்ஸோட ஹெல்த்து வந்து ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியானது தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலுக்கு வந்தாலும் சரி மேலுக்கு வந்தாலும் சரி நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக வைக்க பாருங்கள். அதேமாரி பேர்ட்ஸ் வந்து நம்ம ப்ரீடிங்க்கு வந்து போகிறோன்னா அந்த ஸ்டார்டிங்லேருந்தே சரி பேர்ட்ஸ்க்கு வந்து ப்ரீடிங் ஃபுட்டாகவே கொடுங்க. நான் சொன்ன ஃபுட்டெலாம் கொடுக்க பாருங்கள். நீங்கள் நார்மலாக தினம் மட்டும் வைக்காதீங்க. பேர்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து இதெல்லாம் பண்ண பாருங்கள். நம்ம ப்ரீடிங்க்கெலாம் போகிற மாதிரி நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாகவே கொடுக்க பாருங்கள். சரி ஓகே கைஸ், இதெல்லாம் நம்ம இதுவே. சரி ஓகே. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆண்டம் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி தூங்குவோம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள இதேமாரி தான் வந்து தூங்குவோம். அதை நல்லா நம்ம சுற்றி ஒரு துணியில் வச்சா கூட சரி இந்தமாரி தான் தூங்கினே இருக்கும் அந்த ஆண்டம் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா நான் வந்து சின்ன வயசுலேயே சரி இது வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் தூங்க சொல்லுவோம் மதியம் டைம்லாம் தூங்குவேன். அப்போ வந்து என்ன பண்ணுவோம் பார்த்திங்கன்னா நல்லா அணைச்சின்னு படுப்பேன். அதேமாரி நான் ரெகுலராக பண்ண பார்த்திங்கன்னா மதியம் தூங்க சொல்ல வந்து பார்த்திங்கன்னா இதேமாரி பண்ண வந்து பார்த்திங்கன்னா அந்த பேர்ட்ஸ் வந்து இதேமாரி பழகிடுச்சு. அதேமாரி சொரிஞ்சு விழுந்தாலும் சரி அந்தமாரி நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகிடுச்சு. இதே தெரிஞ்சுக்கோ நம்ம பேர்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ க்ளோஸாக இருக்குன்னு. ரொம்ப அழகாக தூங்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வரைக்கும் பேர்ட்ஸ் வந்து நல்லா வந்து தூங்கும் இதேமாரி பண்ணி விட்டோன்னா. அதேமாரி நம்ம வந்து பனியன் கினின்னு போட்டிருந்தா கூட சரி அதுக்குள்ளே வச்சு இதேமாரி க்ளோஸ் பண்ணி விட்டா கூட சரி அது பாட்டும் தூங்கினே தான் இருக்கும். வெளிச்சம் பட்டாவே போதும் ஒரு மாதிரி கத்தும். டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கத்தி அதான் சூப்பராக கத்தும் வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணால் கம்முன்னு ஆகிடும். நீங்கள் அதேமாரி திறந்தோன்னா லைட் வெளிச்சம் தெரிஞ்சுன்னா அதேமாரி கத்தும். அந்தமாரி பண்ணோம் இந்த பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஆண்டம் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸாக இருக்குது.
ஆனால் சூப்பராகவும் இருக்கும். அது தூங்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா. சரி உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இப்போ தான் சான்ஸ் கிடச்சி இந்த வீடியோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ளோஸாக தூங்குது வந்து பாருங்கள். இதிலே தெரிஞ்சிருக்கும் நம்ம பேட்ஸ் வந்து நம்மகிட்ட எவ்வளோ க்ளோஸாக இருக்குது, அதுக்கிட்ட நம்ம வந்து எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம்னு. ஸோ ஓகே கைஸ், இவ்வளோ தான். நம்ம ஆண்டம் பேட்ஸ்லாம் ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்தமாரி நல்லா க்ளோஸாக இருக்கிற மாதிரி ட்ரெயின் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கன்னா பறந்து போனால் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூப்பிட்டோன்னே நல்லா குயிக்காக வந்துடும், வெளியே பறந்து போனால். ஸோ கைஸோட வீடியோ தான். வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சதில்ல. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ்.